ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம கொரோனா பற்றி டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மோஸ்ட் காமன் சிம்டம்ஸ் என்ன அப்படின்னா ஃபீவர், தலைவலி, தொண்டை வலி, டயர்ட்னஸ் இருக்கும். ஹெவி சிம்டம்ஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீத்திங்கில் ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அப்போ ஸ்மெல் அண்ட் டேஸ்ட்டு தெரியாது. இப்போ கொரோனா பேஷண்ட்ஸில் எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறாங்கன்னு நம்ம பார்க்கலாம். அதை 3 கேட்டகரியாக பிரிச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு ஐலைன்னு சொல்லுவாங்க, செகண்டு ப்ரைமரி கான்டாக்ட், தேர்டு செகண்டரி கான்டாக்ட்னு சொல்லுவாங்க. இந்த ஐஎல்ஐங்கிறது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்ஃப்ளூயன்ஸா லைக் இல்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஃபேமிலியில் 4 மெம்பர்ஸ் இருக்காங்க அப்படின்னா அதில் ஒருவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் அவர் ஹாஸ்பிட்டலுக்கு போய் டெஸ்ட் எடுத்து அவருக்கு பாசிட்டிவ் வந்துச்சு அப்படின்னா அவர் ஐஎல்ஐ பேஷண்ட்னு சொல்லுவாங்க. அதே போல் ப்ரைமரி கான்டாக்ட்னா என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபேமிலியில் இருக்கிற மற்ற நபர்களுக்கும் இந்த தொற்று உறுதி செய்யப்பட்டால் அவங்க ப்ரைமரி கான்டாக்டுக்கு கீழே வருவாங்க. செகண்டரி கான்டாக்ட்னா என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஐஎல்ஐ பேஷண்ட் மூலிமா ஆஃபீஸ், ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் மூலிமா இவங்களுக்கு தொற்று உறுதி செய்யப்பட்டால் அவங்கள செகண்டரி கான்டாக்டில் வருவாங்க. எக்ஸாம்பிளுக்கு ராபின் ஐடி ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. அவருக்கு ஃபீவர் மற்றும் டயர்ட்னஸ் இருக்குது. அதனால் அவர் பக்கத்தில் இருக்கிற ப்ரைமரி ஹெல்த் சென்டருக்கு போய் டெஸ்ட் எடுக்கிறாரு. டெஸ்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி அங்கே இருக்க எல்டி மெம்பர்ஸ் ஐசிஎம்ஆர் ஃபார்மில் அவரோட டீட்டெயில்ஸ்லாம் கனெக்ட் பண்ணிக்குவாங்க. அதுக்கப்புறம் டெஸ்ட் எடுப்பாங்க. இந்த மாதிரி டெஸ்ட் எடுக்கப்பட்ட எல்லா ரிசல்ட்ஸும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கவர்மெண்ட்டால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு லேபுக்கு கொண்டு போவாங்க. அந்த லேபில் எல்லா ரிசல்ட்டும் செக் பண்ணிவிட்டு யார் யாருக்கெல்லாம் பாசிட்டிவாக இருக்கோ அதெல்லாம் ஃபில்டர் பண்ணி டிஸ்ட்ரிக்ட் கண்ட்ரோல் ரூமுக்கு அந்த பாசிட்டிவ் கேசஸ்லாம் அவங்க சென்ட் பண்ணுவாங்க. அந்த டிஸ்ட்ரிக்ட் கண்ட்ரோல் ரூம் இருக்கிற டீம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் 4 ஜோனாக பிரிச்சுருப்பாங்க. ஈஸ்ட், வெஸ்ட், நார்த்து, சவுத்து. இப்போ ராபின் வீடு ஈஸ்டில் இருக்குது அப்படின்னா இந்த கண்ட்ரோல் டீம் ராபினோட டீட்டெயில்ஸ் எல்லாமே ஈஸ்ட் ஜோனுக்கு அனுப்பி வச்சுருவாங்க. அந்த ஈஸ்ட் ஜோனில் இருக்கிற மெம்பர்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த ராபினை கூப்பிட்டு இந்த மாதிரி உங்களுக்கு பாசிட்டிவ் ஆகிடுச்சு, எதனால் ஆகிடுச்சு, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கேட்பாங்க. ராபின் தன்னைத்தானே தனிமைப்படுத்திக்க விரும்பினார் அப்படின்னா அதுக்கு தகுந்த டாக்டரோட சர்டிஃபிகேட்டோட அவர் தனிமைப்படுத்திக்கலாம். இல்லை அவருக்கு தொற்று அதிகமாக இருக்குது அப்படின்னா அவர் கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணணும். அதுக்கு அவருக்கு ஐசிஎம்ஆர் ஐடி கண்டிப்பாக தேவைப்படும். நீங்கள் பாசிட்டிவ் ஆன உடனே உங்கள் எஸ்எம்எஸ்க்கு ஐசிஎம்ஆர் ஐடி வந்துடும். நீங்கள் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி 14 நாட்களுக்கு நீங்கள் அவங்களோட கண்காணிப்பின் கீழ் இருப்பீங்க. சிடி ஸ்கேன் செய்கிறது மூலிமா ஒருவருக்கு எவ்வளோ தொற்று பாதிக்கப்பட்டிருக்குன்னு நம்ம கண்டறிய முடியும். 0 to 8 இருந்தால் அது மைல்டு இன்ஃபெக்ஷன் சொல்லுவாங்க. 9 to 18 இருந்தால் அது மாடுரேட் இன்ஃபெக்ஷன் சொல்லுவாங்க. 19 to 25 இருந்தால் அது சிவியர் இன்ஃபெக்ஷன் சொல்லுவாங்க. பல்ஸ் ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 72 per minute இருந்தால் அது ஸ்டாண்டர்ட்னு சொல்லுவாங்க. 60 to 80 இருந்தால் அது நார்மல் சொல்லுவாங்க. 90 to 120 பல்ஸ் per minute இருந்தால் அது ரொம்ப ஹைன்னு சொல்லுவாங்க. டெம்பரேச்சர் பார்த்தோம் அப்படின்னா 92 to 98.6 இருந்தால் அது நார்மல். 99 இருந்தால் அது நார்மல் ஃபீவர். 100 to 102 இருந்தால் அது ஹை ஃபீவர்னு சொல்லுவாங்க. இப்போ நம்மளை நாமே கொரோனாலேருந்து எப்படி பாதுகாத்துக்கிறது நம்ம பார்க்கலாம். நிறைய இடத்துக்கு நம்ம வெளியே போவோம். எங்கே சென்றாலும் நம்ம மாஸ்க் கண்டிப்பாக போடணும். டபுள் லேயர் மாஸ்க் யூஸ் பண்ணுங்கள். அடிக்கடி சானிடைசர் யூஸ் பண்ணுங்கள். மேக்ஸிமம் ஹேண்ட் ஷேக் கொடுக்கறதெல்லாம் தவிருங்க. டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண கண்டிப்பாக பழகுங்க. நல்ல சுடுதண்ணியாக எப்பவுமே குடிங்க. இதனால் நம்மகிட்டேருந்தே நம்ம கொரோனாலேருந்து நம்மளை பாதுகாத்துக்க முடியும்.